Chapter 7, Example 7.54. Find the intervals of monotonicity and a local extrema of the function f of x equal x into log x plus 3x. So value enna kudutthana apdeen paathingna, intervals of monotonicity enna solno, local maximum minimum enna solno. Kudutthirukkara given f of x apdeengra function eduthukkunga. F of x equal x log x plus 3x. So, if we look at the f of x, we differentiate then f dash of x equal to this is the uv method. Then, x is log x differentiate pannu, value 1 by x plus the b term log x is 1 differentiate pannu, sorry, x differentiate pannu, 1 pannu, plus 3 into x differentiate pannu, 1. So, 3 into 1 is equal to this. Now, we denominator x and numerator x cancel. Then, cancel pannu, apdeena, and the terms cancel aichu appadina idla x oda terms cancel aidum illiyum x oda terms cancel aidum appa cancel aichu na remaining irukadhu 1 plus log x plus 3 appa 1 plus 3 equal to 4 appa f dash of x equal to 4 plus log x namakku critical point theva seringla adhaadu stationary point inda f dash of x equal to 0 ku apply pannuvom appa f dash of x equal to 0 f dash of x equal to 4 plus log x equal to 0. நமக்கு x தான் தேவை. அப்ப log x வந்து அப்படியே வச்சிங்க. 4 வந்து ரைட் ஹேண்ட் சைடு போகும்போது minus log minus 4 ஆகும். நமக்கு தேவையானது x தான். ஆனா log இருக்கு. அதனால என்ன பண்ணா ரெண்டு பக்கமும் எக்ஸ்போனென்ஷியல் எடுக்கறேன். அப்ப e power log அப்படிங்கும்போது value 1. அப்ப x equal to e power minus 4 அப்படிን கிடைக்கும். சரிங்களா? அப்ப ஸ்டேஷனரி பாயிண்ட் x equal to நமக்கு என்ன கிடைக்குது அப்படினா e power minus 4 அப்படினு கிடைச்சிருக்கு. அடுத்து இன்டர்வல் வேல்யூ எழுதணும். அப்ப இன்டர்வல் ஃபைண்ட் அவுட் பண்ணோம் அப்படினா minus that is 0 e power minus 4 at the value infinity. So per table podunga namak intervals enna irukku appadina 0, e power minus 4 abdingadhu or interval and e power minus 4, infinity abdingadhu or interval. Rendu interval irukku seringla. Appa rendu intervals la tables la apply panunga f dash of x oda value eduthunga 4 plus log x. Appa value paarenga intervals, அடுத்து sin of f dash of x, அடுத்து monotonicity. So, first interval, 0, e power minus 4. இப்போ 0 லேட்டு e power minus 4 குள்ள ஒரு value எடுக்கணும். அதாவது நான் e power minus 5 அப்படின்னு எடுக்கிறேன். x க்கு பதிலா என்ன எடுக்கிறேன் e power minus 5. இந்த இடத்துல அப்ளை பண்ணுங்களேன். e power minus 5. log into e value equal to 1 ஆயிடும். அப்போ value equal to என்ன இருக்கும் அப்படின்னா minus 5 மட்டும்தான் இருக்கும். அப்போ 4 minus 5 என்ன கிடைக்கும் minus 1. அப்போ sin வந்து minus. அப்போ sin வந்து negative அப்படின்னா strictly decreasing. சரிங்களா அதே போல அடுத்த இன்டர்வல் e power minus 4 க்கும் இன்ஃபினிட்டிங் இடையில சோ e power minus 3 அப்படினு எடுத்துக்கறோம் சரிங்களா e power minus 3 அப்படிங்கும்போது இந்த இடத்துல அப்ளை பண்ணுங்க e power minus 3 அப்ப log into e அப்படிங்கும்போது 1 அப்ப என்ன இருக்கும் minus 3 மட்டும் இருக்கும் அப்ப 4 minus 3 equal to 1 அதாவது plus 1 அப்படினு இருக்கு அப்ப பாசிட்டிவ் அப்படினா strictly increasing அப்ப the given the functions பாத்தீங்களா இந்த f dash of x வந்து strictly decreasing ஆ இருக்கும் எதுல அப்படினா 0, e power minus 4 ல அதே போல strictly increasing ஆ இருக்கும் எதுல அப்படினா e power minus 4, infinity குள்ள அப்ப f of x is strictly decreasing on 0, e power minus 4 and strictly decreasing sorry strictly increasing on e power minus 4, infinity இந்த இடத்துல இந்த வேல்யூ தப்பா இருக்கு நல்லா பாருங்க இந்த இடத்துல என்ன வரணும் strictly increasing on e power minus 4, infinity அப்படின்னு வரணும் இந்த வேல்யூ தப்பா இருக்கு சேஞ்ச் பண்ணிக்கணும் சோ அப்ப அடுத்து பாருங்க இந்த f dash of x ல சைன் சேஞ்சஸ் இருக்கான்னு பார்க்கணும் இருக்கு சைன் சேஞ்சஸ் எப்படி இருக்கு நெகட்டிவ் டு பாசிட்டிவ் அப்ப நெகட்டிவ் டு பாசிட்டிவ் அப்படின்னா என்ன மீனிங் லோக்கல் மினிமம் மட்டும் தான் இருக்கு அப்ப நெகட்டிவ் டு பாசிட்டிவ் இந்த சைன் சேஞ்சஸ் எதுல எந்த பாயிண்ட் வழியா போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா e power minus 4 அப்ப x equal to e power minus 4 அப்படின்னு f of x ல அப்ளை பண்ணணும் ஏன்னா f of x ல தான் லோக்கல் மேக்சிமமா மினிமமான்னு ஃபைண்ட் அவுட் பண்ணணும் நமக்கு நெகட்டிவ் டு பாசிட்டிவ் அப்படிங்கிறதால ஒன்லி லோக்கல் மினிமம் மட்டும்தான் இருக்கும் அந்த லோக்கல் மினிமம் எதுல இருக்கும் அட் ஏ பாயிண்ட் x equal to e power minus 4 அப்ப x க்கு பதிலா e power minus 4 அப்படின்னு f of x ல அப்ளை பண்ணுங்க அப்ப f of e power minus 4 equal to x into log x அப்ப e power minus 4 into log e power minus 4 plus 3x 3 into e power minus 4 சோ இதுல ஃபங்க்ஷன் பார்க்கலாம் log into e அப்ப இந்த ஃபங்க்ஷன் ஈக்குவல் டு என்ன ஆகும் அப்படினு பாத்தீங்கன்னா e power minus 4 into minus 4 இந்த log into e வந்து கேன்சல் ஆயிடும் அப்ப minus 4 மட்டும் தான் இருக்கும் இந்த கான்செப்ட்ல தான் இங்க பாசிட்டிவா நெகட்டிவா ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம் plus 3 e power minus 4 இப்ப வேல்யூ பார்த்தோம்னா minus 4 e power minus 4 plus 3 into e power minus 4 ரெண்டு டேர்ம்ஸ்லயும் காமனா என்ன தூக்கலாம் பாருங்க
e power minus 4 இரண்டு மேக் சேம் வேல்யூ அப்ப minus 4 இந்த டம்ஸ் என்ன பண்ணோம் சப்ட்ராக்ட் பண்ணுங்க minus 4 plus 3 என்ன கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா minus 1 அப்ப minus 1 into e power minus 4 அப்படின்னு கிடைக்கும் அப்ப f of x x க்கு பதிலா நான் இந்த வேல்யூ கொடுக்குறேன் அப்ப லோக்கல் மினிமம் வேல்யூ எனக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அட் எக்ஸ் ஈக்குவல் டு இ பவர் மைனஸ் ஃபோர்னு கொடுக்கும்போது லோக்கல் மினிமம் வேல்யூ மைனஸ் இ பவர் மைனஸ் ஃபோர் அப்படின்னு சொல்லி கிடைக்குது இதுதான் நமக்கு ஒன்லி ஒரே ஒரு டேர்ம்ஸ் மட்டும் தான் இருக்கும் என்ன ரீசன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் லோக்கல் மேக்ஸிமம் ஃபங்க்ஷன்ஸ் இருக்காது ஏன்னா பாசிட்டிவ் டு நெகட்டிவ் அப்படிங்கும்போது தான் லோக்கல் மேக்ஸிமம் கிடைக்கும் இங்கே நெகட்டிவ் டு பாசிட்டிவ் மட்டும்தான் இருக்குது அப்போ லோக்கல் மினிமம் தான் கிடைக்கும் தேர் ஃபோர் லோக்கல் மினிமம் ஈக்குவல் மைனஸ் இ பவர் மைனஸ் ஃபோர் தேங்க்யூ